விக்கல் குணமாக எளிய மருத்துவம். நோய் வரும் வகை. உணவு எளிதில் சீரணமாகாத வகையில் உண்பது, அடிக்கடி உண்பது, சீரண நீர் சுரப்பு அளவுக்கு அல்லாமல் அதிகமாக உண்பது, நேரம் கடந்து உண்பது, தண்ணீர் தேவைக்கேற்ப அருந்தாமை, தண்ணீர் அருந்தாமலே இருத்தல், மாமிச உணவுகளை அளவுக்கு அதிகமாக உண்பது, அதிகமாக குளிர்ந்த உணவுகளை உண்பது, தயாரித்த உணவுகளை காலம் கடந்து உண்பது, அடிக்கடி மருந்து மாத்திரைகளை சுயமாய் வாங்கி உண்பது, நச்சுப்பொருள் கலந்த உணவுகளை உண்பது, தூக்கமின்மை, தேவையில்லாமல் கண்விழிப்பது, அளவுக்கு அதிகமான உடற்பயிற்சி ஆகிய காரணங்களால் விக்கல் உண்டாகிறது. சிலருக்கு இரத்தத்தில் செம்பு சத்து அதிகமானாலும் குறைந்தாலும் விக்கல் வரும். மருத்துவம். 4ஆக வெட்டிய எலுமிச்சம்பழம் 1, இஞ்சி 1 துண்டு எடுத்து 1 லிட்டர் தண்ணீர் கொதிக்க வைத்து 3 முறை அருந்தவும். இவ்வாறு தொடர்ந்து 10 நாட்கள் அருந்தி வரவும். செம்பு சத்து அதிகமானவர்களுக்கு கொடுக்க செம்பு சத்து குறைந்து விக்கல் தணியும். செம்பு சத்து குறைவானவர்கள் மயிலிறகாதி சூரணம் தொடர்ந்து 2 வேளை வீதம் 3 நாட்கள் உண்டு வர விக்கல் குறையும். தேவையான செம்பு சத்து உடலுக்கு கிடைக்கும். தண்ணீர் சரியாக குடிக்கவில்லை என்றால் சாதாரணமாக எல்லோருக்கும் விக்கல் வரும். அதற்கு சர்க்கரை கலந்த தண்ணீரை குடித்தாலே போதுமானது. நச்சுப் பொருள்கள், மருந்து நஞ்சுகள், நஞ்சு நீர்கள் இவைகளால் உருவாகும் விக்கலுக்கு அவுரி இலை 20 கிராம், சுக்கு 1 துண்டு, மிளகு 5 கிராம் எடுத்து 1 லிட்டர் தண்ணீரில் கொதிக்க வைத்து 3 வேளையும் கொடுக்க விக்கல் குணமாகும். மாமிசம் அளவுக்கு அதிகமாக உண்டதனால் விக்கல் வந்தால் சுக்கு 10 கிராம், சீரகம் 10 கிராம் கருக வறுத்து பொடித்து சர்க்கரை கலந்து 1 தேக்கரண்டி வீதம் 3 வேளை தண்ணீர் கலந்து அருந்த விக்கல் குணமாகும். காமாலை நோய் உள்ளவர்களுக்கு விக்கல் வந்தால் வறுத்த சீரகத்தூள் 20 கிராம், வெடியுப்பு 5 கிராம் எடுத்து 1 லிட்டர் தண்ணீர் கொதிக்க வைத்து 4 மணி நேரத்துக்கு ஒரு முறை கொடுக்க விக்கல் தணியும். உள்ளவர்களுக்கு விக்கல் வந்தால் நாவல் இலை 20 கிராம், சீரகம் 10 கிராம், சுக்கு 10 கிராம், மஞ்சள் தூள் 10 கிராம், நாகப்பருப்பம் 1 கிராம் எடுத்து 1 லிட்டர் தண்ணீரில் சேர்த்து கொதிக்க வைத்து 100 மில்லி வீதம் 3 வேளை அருந்தி வர விக்கலும் இனிப்பு நீர் நோயும் குணமாகும்.